உங்களோட வாழ்க்கையில் ஏதோ பிழை செய்கிறீங்கன்னு பிழை செய்தால் தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே பாழாகி அப்படியே பிள்ளையினால் மூழ்கடிக்கப்பட்டு இந்த பில்டிங் மாறிடும். இந்த பில்டிங்கை பாருங்க, இந்த பில்டிங் பாழடைஞ்சு போய் கிடக்கு, இந்த பில்டிங் சிதைஞ்சு போய் கிடக்கு, இந்த பில்டிங்கில் பாசி பிடிச்சிருக்கு, விண்டோஸ் உடைஞ்சிருக்கு, எல்லா காரியங்களும் ஒழுங்கற்ற ஒரு நிலையில் இருக்கு. இந்த பில்டிங் மாதிரி சில வேளைகளோட எங்களுடைய வாழ்க்கையில பாவம் மூழ்கக்குள்ள, உங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஒரு பிழையை திருப்பி எங்களுக்கு அறிந்தோ அறியாமலோ செய்யக்குள்ள எங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கு. இந்த பில்டிங் இதுக்கு முதல் எப்படி இருந்திருக்கு? ஒரு அழகாக இருந்திருக்கு. ஒரு பெயிண்ட் அடித்து அழகாக பூந்தொட்டியெல்லாம் வச்சு இந்த விண்டோஸுக்குள்ளால காவல் காத்து கொண்டு இருந்திருப்பாங்க. பிரின்ஸுகள், கிங்குகள், குயினுகள் எல்லாம் இதுக்குள்ளால பார்த்து கொண்டு இருப்பாங்க. இந்த பேலஸில் இருக்கிற ஒவ்வொரு வேலையாக்களும் சந்தோஷமாக அழகான இந்த பில்டிங்கை என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்திருப்பாங்க. ஆனாலும் இன்றைக்கு இந்த பில்டிங்கில் நிலைமையை பாருங்கள். எங்களுடைய வாழ்க்கையிலையும் சில வேளைகளில் நாங்கள் பசுமையாக இருந்திருப்போம், அழகாக இருந்திருப்போம், எங்களுடைய வாழ்க்கை சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கும். ஆனால் எப்போ அந்த பாவம் உள்ள வருதோ, அந்த பிழையை நாங்கள் திருப்பி செய்கிறோமோ, அன்றைக்கு நாங்கள் பாழடைந்து போகிறவர்களாக இருக்கின்றோம். அன்றைக்கு ஆண்டவரை விட்டு நாங்கள் தூரம் விலகிறவர்களாக இருக்கின்றோம். எங்களுக்கும் ஆண்டவருக்குமான இடைவெளி அப்படியே கூடிக்கொண்டு போகிறதால எங்களுக்கு வர பிளெஸிங், எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற ஒவ்வொரு வகையான பசுமையான நிலைகளையும் நாங்கள் இழந்து விடுகின்றோம். பாவம், எங்களுடைய பிழை ஆண்டவரை எங்களையும் தூரப்படுத்துகின்றதா இருக்கின்றது. ஸோ நாங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாவமற்ற நிலை, ஒரு மனம் திரும்புதல். இந்த பிழையை நான் திருப்பி செய்யக்கூடாது, இந்த பிழையை ஆண்டவருக்கும் எனக்கும் வார ஒரு கரல் என்று சொல்லி நாங்கள் அதை விட்டு விலகும் பொழுதுதான் ஆண்டவருக்குள்ளாக எங்களுடைய வாழ்க்கை பசுமை அடையும். எங்களுடைய வாழ்க்கை அந்த பெயிண்ட் அடித்த அழகான ஒரு பில்டிங்காய் மாறும். ஸோ நீங்களும் நானும் தொடர்ந்து ஒரு பாவமற்ற வாழ்க்கையை வாழ ஆண்டவருடன் கைகோர்ப்போம். பிரைஸ் லார்ட். தேங்க்யூ.